என் இனிய தமிழ் மக்களே, வணக்கம் ட்ரூ கோல்டன் நேயர்களே. இது வரைக்கும் ட்ரூ கோல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ட்ரூ கோல்ட் இது என்ன பார்க்க போகிறோங்கன்னா, நம்ம இந்த வறட்டு இருமல், சளியோடு சேர்ந்த இருமல், இவற்றிலிருந்து நமக்கு என்ன நிவாரணம், வீட்டு உபயோகப் பொருளை வைத்தே எளிமையாக அதிலிருந்து நம்ம விடுதலை ஆகலாம். அதற்கான வீடியோ தான் இது. இப்போ பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மிளகு, அதே போல் சீரகம், அதே போல் பொட்டுக்கடலை. இப்போ பாருங்கள், பொட்டுக்கடலை இவற்றை கொண்டு எப்படி நாம் தீர்வு காணலாங்கிறத பார்க்குறோம். ஒரு 5-6 மிளகை எடுத்துக்குவோம். அதே போல் ஒரு பிஞ்ச் அளவு, அதாவது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு ஜீரகம் எடுத்துக்குவோம். பொட்டுக்கடலை ஒரு 20-30 பொட்டுக்கடலை உள்ளங்கையில் எடுத்துக்குவோம். இவற்றை மூன்றையும் ஒன்றாக சேர்த்து நன்றாக மென்று சாப்பிட்டு விட்டால் அந்த இருமலிலிருந்து நிவாரணம் கிடைத்துவிடும். இதனை ஒரு நாளைக்கு 2-3 வேளைகள் எடுத்துக்கொண்டு வந்தால் சளியிலிருந்து நிரந்தர தீர்வை பெற்றுவிடலாம். நன்றி, வணக்கம்.